ஸ்ரீமதி சிசிடிவி காட்சி என சமூக வலைத்தளங்களில் ஒரு சிசிடிவி கேமராவில் பதிவான ஒரு வீடியோ வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் மாணவி ஒருவர் வகுப்பறைக்குள் சோர்வாக நடந்து வரும் மாணவி வகுப்பறையில் உள்ள ஒரு மேஜை மீது படுத்து ஓய்வெடுக்க முயற்சிப்பதும் அந்த சிசிடிவி காட்சியில் அமைந்துள்ளன. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவி ஸ்ரீமதி மரணத்திற்கு முன்பு ஸ்ரீமதி கடைசியாக வகுப்பறைக்குள் வந்தபோது பதிவான காட்சி என்று சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. யார் இந்த வீடியோவை வெளியிட்டது? இந்த வீடியோ உண்மைதானா? இதில் உண்மை இல்லை என்றால் யார் இதனை பகிர்ந்தார்கள் என்ற பல்வேறு கேள்விகளும் சந்தேகங்களும் எழுகிறது. இந்த கேள்விகள் அனைத்திற்கும் காவல்துறையினர் விசாரணை தான் பதிலளிக்க வேண்டும்.